இன்றைக்கி நசி ஐயம் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு நான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். இந்த ரெசிபி வந்து மீரா கிச்சன் என்ற அவங்களோட ரெசிபி ரொம்ப சூப்பரான டேஸ்டான ஒரு ரெசிபி இது. ஸோ இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்ப்போம். முதல் வந்து நம்ம சிக்கன் சூப் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பானையில் எண்ணெய் ஊற்றி நம்ம இதை ரெடி பண்ணுவோம். ஓகே, இதில் வந்து ஆல் ஸ்பைசஸ், பட்டை, பூ, கிராம்பு நம்ம இந்த எண்ணெயிலே போட்டு நம்ம நல்லா தாளிக்கணும். ஓகே, இந்த ஸ்டேஜில் ஸ்லைஸ் பண்ண ஆனியன்ஸ் போடணும். ஓகே, அதோட க்ரீன் சில்லி, ரெட் சில்லிஸும் போடணும். போட்டு நல்லா வதக்கணும். ஸ்லைஸ் பண்ண டொமேட்டோஸ் போட்டு திரும்ப வதக்கணும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 ஸ்பூன், நல்லா குக் ஆகணும். அந்த அனியன்ஸ் வித் டொமேட்டோ எல்லாம் நல்லா குக் ஆகணும். ஓகே, இப்போ வந்து தண்ணி நல்லா நிறைய ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா இந்த தண்ணி தான் நம்ம வந்து பிரியாணிக்கு நம்ம பாய்க்க போகிறோம். ஸோ தண்ணி கொஞ்சம் நல்லா கூடவே போட்டு சூப் செய்யணும். ஓகே, இதில் ஒரு க்யூப் சிக்கன் ஸ்டாக் நான் போடுறேன். ஸோ ஒரு சின்ன பானையில் அந்த அளவு பானைக்கு வந்து ஒரு க்யூப் போட்டால் போதும். ஓகே, பிறகு சால்ட் ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த சூப்பில் வந்து சால்ட்டு நல்லா அளவாக போட்டுருங்க. ஏன்னா இந்த சூப்பு தான் நம்ம இப்போ அந்த பிரியாணிக்கு போட போகிறோம், பாய்க்க போகிறோம். ஸோ அந்த இப்போ உள்ள இந்த டேஸ்ட்டு தான் இப்போ பிரியாணிக்கும் அந்த டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கணக்காக அளவாக போட்டுக்கோங்க. ஓகே, சூப் கொதி வரப்போ சிக்கன் பீசஸை நான் போடுறேன். ஸோ அந்த சூப்பை வந்து நல்லா கொதித்து அந்த சிக்கன் பீசஸ்லாம் நல்லா குக் ஆகணும். பிறகு நீங்கள் கடைசியில் கொரியண்டர் லீஃபை போட்டு நம்ம இறக்கிடலாம். ஓகே, இப்போ வந்து பிரியாணி ரைஸ் குக் பண்ண போகிறோம். இதில் வந்து
பிரியாணி ரைஸ் 2.5 கப்பு நான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி இந்த ரைஸ் குக்கில் ஆட் பண்ணுறேன். அதோட 5 கப் ஆஃப் சூப்பும் இப்போ நம்ம இதுக்கு முன்னே நம்ம செஞ்ச அந்த சூப்லேருந்து தான் 5 கப் எடுத்து போட்டு அதோட கொரியாண்டர் லீஃப், புதினா லீவ்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி வித் turmeric பவுடரும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி குக் பண்ணுறோம். ஓகே, இப்போ வந்து மேரினேட் பண்ண சிக்கன் பீசஸை நான் பொரிக்கிறேன். இது வந்து turmeric பவுடரும் வித் சால்ட்டும் வச்சு நான் மேரினேட் பண்ணியிருக்கேன். ஓகே, பொரிச்சு எடுத்த அதே எண்ணெயில் தான் நான் பேஸ்ட்டை போட்டு நான் தாளிக்க போகிறேன். இந்த பேஸ்ட்டை வந்து அனியன், ரெட் சில்லி வித் ஜிஞ்சர் போட்டு அரைச்சி பிளெண்ட் பண்ணி அந்த பேஸ்ட்டை எடுத்து நான் தாளிக்கிறேன். இப்போ வந்து ஜிஞ்சர் garlic பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் குக் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து ட்ரை சில்லி பேஸ்ட்டை அரைச்சி பிளெண்ட் பண்ணதை எடுத்து நான் போடுறேன். உங்கள் ஸ்பைஸிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ஸ்பைசி உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சில்லி பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து நல்லா குக் ஆகணும், ஆயில் செப்பரேட் பண்ணுற அளவுக்கு குக் ஆகணும். அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து சால்ட் வித் சுகர் நம்ம ஆட் பண்ணணும். ஓகே, இதில் நீங்கள் நோட் பண்ணலாம், அந்த ஆயில் வந்து நல்லா செப்பரேட் பண்ணிடுச்சு. ஓகே, மேலே பாருங்கள் நல்ல ஆயில் செப்பரேட் ஆகிடுச்சு. இதுக்கு பிறகு தான் நம்ம ஃப்ரை பண்ண சிக்கனை வந்து ஆட் பண்ணுறோம். சிக்கன் போகிறதுக்கு முன்னே டொமேட்டோஸ் போட்டுடுறேன், ஏன்னா அது கொஞ்சம் நாள் குக் ஆகணும். அதுக்கு பிறகு தான் சிக்கன் பீசஸ், ஃப்ரை பண்ண சிக்கன் பீசஸை நம்ம போடணும். ஓகே, இதை வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ட்ரையாக மிக்ஸ் பண்ணணும். அன்டில் இது இப்போ வந்து இந்த ஆயில் செப்பரேட் ஆகிற அளவுக்கு நல்லா ட்ரையாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஓகே, பாருங்கள் பிரியாணி ரைஸ் குக் ஆகிடுச்சு, நல்லா குக் ஆகிடுச்சு. ஓகே, இதுதான் நசி ஐயம் பிரியாணி வித் சிக்கன் சில்லி சாஸ். அது சிக்கன் சில்லி சாஸ் வந்து இங்கே வந்து ஐயம் மேரானுவாங்க. ஏன்னா இந்த சிக்கன் வந்து ஸ்வீட் அண்ட் சவர் வித் ஸ்பைஸியாகவும் இருக்கும். ஸோ இட்ஸ் சில்லி சாஸ் பேஸ்ட்டில். ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிரியாணி ரைஸோட. ஸோ நல்லா சாப்பிட்லாம், சிக்கன் சூப்போடு சாப்பிட்லாம். ஏன்னா சிக்கன் சூப்போடு தான் நான் இதை சர்வ் பண்ணுறேன் நான். ஸோ பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.